Hi friends, welcome to Ecdial. இன்னைக்கு Ecdialல ஒரு புதுமையான வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படினு பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல துணி போட்டு துவைச்சு பார்த்திருப்பீங்க. கல்ல போட்டு துவைச்சா என்ன ஆகும் அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோல ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. இந்த கல்லு தான் துவைக்க போகுது.